இரு, நீ போவாத. உன் மண்டி வச்சிட்டிங்க நில். நீ எல்லாம் வந்துட்டான் பாரு, எல்லாம் வந்துட்டாங்க. கும்பல் வந்துட்டாங்க பாரு, தெரியுதா? எல்லோரும் சாப்பிட போகிறாங்க. எல்லோரும் இப்போ ஒட்டியே சாப்பிடுவாங்க பாரு. எத்தனை காக்கா இருக்குன்னு கவுண்ட் பண்ணு. 1 2 3 4 5 6 7. நன்னி எத்தனை காக்கா ஃபீட் பண்ணுறான்ப்பா. அப்பா நிறைய வந்துச்சுப்பா நன்னி. மண்ணில் ஒரு போனால் கடிச்சு வச்சுருவோம். அண்டங்கக்கா உட்காரு. இல்லை அண்டங்கக்காடா போடா உட்காடுறாங்க போடுறா. அமைதியா எல்லாம் சாட போகுது. உங்கள் வருஷம் சாட போகுது. அமைதியா இரு தண்ணு. குத்திரண்டா பேரா இரு தண்ணுமா. ஒரு வருஷம் சாட போகிறோம். அமைதி பாருங்க பாரு. இப்படி சாராம பாரு, இப்படி சாப்பிட்றாம பாரு. பாரு காக்கா பாரு, இப்படி கோவமாக இருக்கான் பாரு. காக்கா கொத்தி விட்றான். போன கடிச்சிடுவான் தெரியும்ல. கடிச்சுவான். போய் வரான். நன்னு கடிக்க தான் வரான். நன்னு அதுக்கு வரல. உன் இதுக்கு வந்திருக்கான். கீழே வந்துட்டான். தண்ணிக்கிட்ட வந்துட்டான். மொத்ததி ஆட்டையை போட போகிறானுங்கோ. நன்னு ஜாலியாக இருப்பான். இருமா போக பாரு. இதை போய் போட்டு எடுத்துகிட்டு போய் போட்டு எடுத்துகிட்டு போ. உன் டப்பா எடுத்துகிட்டு போய் போட்டு போ. எடு மொத்தமாக எடுத்து கொத்த போகிறான் பாரு. இந்த அக்கா உடனே வேட்டு சொன்னா போய் போடு. தூக்கி போட்டுவிடியா? போடு தூக்கி போடு. த்ரோ பண்ணு. த்ரோ கொத்திடுவாங்க. வா போயிடும். பயந்துருவா. வச்சுட்டு வா. இதை அதை கவர் வச்சுட்டே போ. இந்த கவருங்க வை. வா பிடி கவருங்க வை. பசிக்கு தான் எல்லாருக்கும் வை. வச்சிரு. உன் கையில் வை. வா வச்சிரு. வா வந்துடு. ஓடிந்துரு. நீ வா. கக்கக்கா அப்போ எப்படி சாப்பிடுவான் அவன். உட்காரு உட்காருங்க. பாரு சாப்பிடுவான் பாரு. எல்லாம் சாப்பிடுவான் பாருங்க பாரு. நான் என்ன வச்சுருக்கான்? மிச்சர் வச்சுருக்கான். நாங்கள் எல்லோரும் சாப்பிட்றோம். தேங்க்யூ தன்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னாங்க அவங்க? தேங்க்யூ தன்னு, மிச்சர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படி சொல்கிறாங்க. ஏன்னா நமக்கு இத்தனை பித்திருக்குள்ளடா இருக்காங்க தன்னு. 1 2 3 4 5 6 7. எனக்கு 7 பித்திருக்குள் இருக்காங்களா? போயிடாத தண்ணி. ஒரு ஓடிடலாம். இரு ஒரு எவ்வளோ காக்கா வந்துருக்கு. இரு தண்ணுமா. டூ